கதைப்போமா வித் லிசாரா ரா லிசாரா. இந்த வீடியோவில் தம்மப்பதத்தோட அடுத்த பகுதிகளை பார்க்கலாம். மகிழ்ச்சி. ஆகா, வெறுப்புள்ளவரிடையே வெறுப்பில்லாமல் உவகையோடு வாழ்கிறோம். வெறுக்கிறவர் மத்தியில் வெறுப்பில்லாமல் ஒளிர்கிறோம். ஆகா, உவகையோடு ஆரோக்கியமாய் பிணியுடையோர்களிடையே வாழ்கிறோம். பிணியுள்ளோர்களிடையே ஆரோக்கியமாய் ஒளிர்கிறோம். ஆகா, மகிழ்வோடு ஆசையை அறுத்து பேராசை உள்ளவரிடையே வாழ்கிறோம். பேராசை உள்ளவர்களிடையே ஆசையை அறுத்து ஒளிர்கிறோம். உடைமைகள் ஏதுமற்று மகிழ்வாக ஒளி வீசும் மேனியரைப் போல மிகு மகிழ்வாய் வாழ்கிறோம். வெற்றி பிறருக்கு வெறுப்பை உண்டாக்குகிறது, தோல்வி வலியை உண்டாக்குகிறது. வெற்றி தோல்விகளை விட்டுவிட்ட வாழ்க்கையே மகிழ்வால் அமைதியானது. ஆசையை போன்ற தீ இல்லை, வெறுப்பை போன்ற குற்றமில்லை. நிப்பானத்தை விட மேலான மகிழ்ச்சி வேறெதுவும் இல்லை. பசி பெரும் நோய், புலன்கள் ஐந்தும் துன்பம். இதை அறிந்து உண்மை இன்பம் நிப்பானத்தில் திளைப்போம். ஆரோக்கியம் நல்ல வரவு, பற்றின்பை செல்வம். நம்பிக்கைக்குரியவர் நல்லுறவினர். நிப்பானம் எனது உயர்ந்த மகிழ்ச்சி. தனிமையின் நீடமைதியின் சுவை அறிந்து தம்மத்தின் மகிழ்வை அருந்தியவர்கள் தீமையிலிருந்து விடுதலை அடைகின்றனர். அறிவாளிகளை காணுதல் நலம், அவர்களுடன் வாழ்வது இன்பம் இன்பம். அறிவிலிகளை காணாமல் இருப்பது எப்போதும் இன்பம். அறிவிலிகளுடன் நடமாடுபவர் நீண்ட நாட்களுக்கு துன்பம் காண்பார். அறிவிலிகளுடன் இருப்பது எதிரிகளுடன் இருப்பது போன்று வலி மிகுந்தது. அறிவர்களிடம் இருப்பது உறவுகளுடன் இருப்பது போல மகிழ்வானது. கூரறிவும் படிப்பும் நிப்பானத்திற்கு வழிகாட்டும் பேரறிவும் கடமையுணர்வும் பற்றறுப்பும் கொண்டோரிடம் கூடியிருப்பது நட்சத்திர வழியில் செல்லும் நிலவினை போன்றது. பிரியம். விளக்க வேண்டியவைகளிடம் விருப்பம் கொண்டு விருப்பம் கொள்ள வேண்டியவையை விளக்கி நன்னடத்தையை விட்டு இன்பத்தின் பின் செல்பவர்கள் வெற்றியாளரின் நற்செயல்களை பார்த்து பொறாமை கொள்வார்கள். பிரியமானதோடும் பிரியமற்றதோடும் இணையாதே. பிரியம் பிரியமின்மை இரண்டுமே துக்கம் தரும். எனவே எதன் மீதும் பிரியமற்றே இருக்கலாம். பிரியமானவற்றை பிரிகையில் துன்பம், பற்றற்றவர்களுக்கு தலைகள் ஏதும் இல்லை. பிரியத்திலிருந்து துன்பம், பிரியத்திலிருந்து பயம். பிரியத்திலிருந்து விலகியவர்களுக்கு துன்பங்கள் ஏதுமில்லை, அச்சம் இல்லவே இல்லை. ஆசையிலிருந்து துன்பம், ஆசையிலிருந்து பயம். ஆசையை விலக்கியவர்களுக்கு துன்பங்கள் ஏதுமில்லை, அச்சம் இல்லவே இல்லை. பற்றாசையிலிருந்து துன்பம், பற்றாசையிலிருந்து பயம். பற்றாசையை விலக்கியவர்களுக்கு துன்பங்கள் ஏதுமில்லை, அச்சம் இல்லவே இல்லை. இச்சையிலிருந்து துன்பம், இச்சையிலிருந்து பயம். இச்சையை விலக்கியவர்களுக்கு துன்பங்கள் ஏதுமில்லை, அச்சம் இல்லவே இல்லை. பற்றிலிருந்து துன்பம், பற்றிலிருந்து பயம். பற்றிலிருந்து விலகியவர்களுக்கு துன்பங்கள் ஏதுமில்லை, அச்சம் இல்லவே இல்லை. ஒழுக்கங்களில் நிறைவும் நல்லுணர்வும் தம்மமும் உண்மையும் கடமையும் கொண்டவர்களை அனைவரும் நேசிப்பவர். நிப்பானம் அடைதலை நாடி மனத்திலிருந்து சிற்றின்பங்களை துரத்தி இருப்பவர் மேன்மையுற்றவர், மீண்டும் கீழிறங்கார். நெடுநாட்களுக்கு பிறகு பத்திரமாய் வருபவரை உறவினர்கள் அவர் நலம் நாடுவர், நண்பர்கள் வரவேற்பர். அதுபோல் நன்மைகள் செய்தவர்களை இன்மை நீங்கி மறுமை செல்கையில் அவருடைய நன்மைகள் திரும்பி வருபவரை வரவேற்பது போல வரவேற்கும். சினம். சினம் தவிர், தங்கு தடையற்ற கர்வம் தவிர். பற்றுகளை வெல், மனம் மற்றும் உடலை ஒட்ட மறு. கவலையிலிருந்து விடுபடு. சினத்தை காப்பவர் தவறிய பாதையிலிருந்து தேரை நல்ல பாதைக்கு செலுத்தும் தேர்வளவன் மாதிரி. மற்றவர் வெறும் கடிவாளத்தை பிடித்தவர். போரிடு. கோபத்தை எதிர்த்து அன்பினால், தீமையை எதிர்த்து நன்மையால், கருமையை எதிர்த்து தாராளத்தால், பொய்யை எதிர்த்து உண்மையால். உண்மையை பேசு, கோபத்தை விடு, கேட்பவருக்கு குறைவாய் இருப்பினும் கொடு. இம்மூன்று வழிகளே உயர் உற்றோரிடம் அழைத்து செல்வன. வற்றாத கருணையும் உடல் பற்றில்லாமையும் கொண்ட துறவோர் துன்பமிலா மரணமற்ற நிலையை அடைவர். எப்போதும் விழிப்புடன் இரவும் பகலும் ஒழுக்கத்தோடு
நிப்பானம் அடையும் நோக்கோடு முழுமையாய் இருப்பவரின் பற்றுகள் அழிக்கப்படும். ஓ ஆதுலா, இது ஒன்றும் புதிதல்ல, பழங்காலத்திலிருந்தே உள்ளது. அமைதியாய் இருப்பவரையும் அதிகம் பேசுபவரையும் குறைவாய் பேசுபவரையும் குறை கூறிக்கொண்டே இருப்பார்கள். குறை கூறப்படாதவர்கள் உலகத்தில் யாருண்டு? அப்போதும் இல்லை, இப்போதும் இல்லை, எப்போதும் இல்லை. நிரந்தரமாய் புகழப்படுபவரும் நிரந்தரமாய் இகழப்படுபவரும். உண்மையில் குற்றமில்லா அறிவும் மேன்மையும் கொண்டோரை எல்லோரும் புகழ்வர். அவர்கள் மாசற்ற பொன் போன்றவர்கள், உயிர் உற்றோரும் புகழ்வோர் அவரை. தீச்செயல்களிலிருந்து உன்னை காத்துக்கொள், ஐம்புலன்களை அடக்கு, தீச்செயல்கள் விடு, நற்செயல் புரி. தீச்சொற்களிலிருந்து உன்னை காத்துக்கொள், நாவடக்கு, தீச்சொல் தவிர், நற்செயல் நாடு. தீய எண்ணங்களிடமிருந்து உன்னை காத்துக்கொள், மனதை கட்டுப்படுத்து, தீய எண்ணங்களை தொலை, நல்லெண்ணங்களை தொடு. பேச்சையும் நினைப்பையும் தன்னையும் கட்டுப்படுத்துபவர்கள் அறிஞர்கள்.